யாருப்பா இது? சரியான புகை. எந்த வண்டி தெரியலையா? பார்ப்போம். கடுமையான புகையாக இருக்கு. டர்போ போயிடுச்சுன்னு நினைக்கேன். அதுலேயே போய்கிட்டு இருக்கிறாப்புல தெரியாமல். ஆபத்தான வேலை. பார்க்கலாம் என்னன்னு. இதா போறாருல முன்னாடி. ஆஹா, சரியான கருப்பு. போலீஸ் இல்லை, அதான் பிரச்சனை. இப்போ இருந்தால் வண்டியை நிப்பாட்டிடுவாங்க. இந்த பாருங்க, அள்ளி தட்டுது பாருங்க போக. அங்கே பாருங்க வண்டியில். டர்போ அவுட் ஆயிட்டு. டர்போ போயிடுச்சு அந்த வண்டி. அப்படியே ஓட்டிட்டு வர்றாப்புல.